வாங்க சீ வேர்ல்டுக்குள்ளே போவோம். இங்கே நான் இன்னும் நின்றா ஆளாளுக்கு கண்ணாடியை தட்டி கண்ணாடியை உடைச்சி அபராதம் கட்ட வேண்டி வரும். வாங்க அங்கிட்டு போவோம். இது சொரணை கெட்ட மீன், அசைய மாட்டேங்குது. வாவ், லස්සනයි නේද? அது வலது பக்கமா அண்டர் வாட்டர் டனல் இருக்கா, அதையும் பார்த்துருவோம். வாங்க. அப்படி சும்மா எடுத்து வாங்க. நாங்கள் இப்போ டனலுக்குள்ளே போகிறோம். இது யார் வயசுன்னு கமெண்டில் சொல்லுங்க. என்ன இருட்டாகிது? ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ஹிந்தி பார்க்கவா? இந்த பக்கம் சின்ன பிள்ளைகள் விளையாடுற மாதிரி ஒரு செட்டப் இருக்கு, ஊஞ்சல் எல்லாம் இருக்கு. எனக்கு இப்போ விளையாடுற வயசு தான், ஆனால் விளையாடுற மூடு இல்லை. இதுதான் ஓட்டோ வேர்ல்டில் இருக்கிற ஆப்பனஷாலாவு கேன்டீன். பேக் தர மாட்டாங்க, அலௌட் இல்லையா? நாங்கள் ஓட்டோ வேர்ல்டில் இந்த இடத்துல இருந்து ரிவர் சஃபாரி போக போகிறோம். ரிவர் சஃபாரி போனதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க. திஸ் இஸ் அஸ்கர் RJ